என்ன கொலைச்ச பத்திரிக்கை என்ன கொலைச்ச பத்திரிக்கை உன் பக்க பிள்ளையே என்ன பத்திரிக்கை என்ன கொலைச்ச பத்திரிக்கை என்ன கொலைச்ச பத்திரிக்கை ஓ பட்டிமா பொண்ணு கிளாஸ் அத பார்க்க அப்படி கிராஃபிக் ஒரு உண்மை சொல்லவா சரி கொஞ்சம் சொல்லுறா எனக்கு சொத்து பத்து வந்தா மாத்திடுற உண்டா பத்தலனா மாசம் மாசம் கட்டுற சந்தா கம்ப்ளீட்லி அண்டர்ஸ்டாண்டிங். ஆனால் வந்து நம்ம உட்காந்து பார்த்தோம் ஆடுறாங்க வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு அதுதான் மற்றபடி தானமாக கிடைச்ச மாட்டு நிலம் வெட்டி ஓட்டக்கூடாது. ஐ லைக்